நம்ம வீட்டுக்காக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது அது ஆன்லைன்ல வாங்கினாலும் சரி இல்ல ஆஃப்லைன்ல வாங்கினாலும் சரி சும்மா கடைக்கு போனோம் பார்த்தோம் அந்த மாடல் பிடிச்சிருந்தது கலர் பிடிச்சிருந்தது அப்படின்னு வாங்காம ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது அதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிக்கணும் எப்படி நமக்கு தேவையான ஒரு சரியான ஃப்ரிட்ஜை ஈஸியா சூஸ் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீடைலா டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ் வந்து உங்க வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்க ஏதாவது ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரியான மாடல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த இயர் பர்ச்சேஸ் பண்ணது, அதுல உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கறத மறக்காம டீடைலா கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாராவது ஃபர்ஸ்ட் டைமா ஃப்ரிட்ஜ் வாங்க போறாங்க அப்படின்னா அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிக்கணும் அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா டீடைலா டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க போறோம் அப்படின்னா அதை நம்ம வீட்டில் எந்த இடத்துல வைக்க போறோம் அப்படிங்கறத முடிவு பண்ணுங்க. அந்த இடத்துல எந்த அளவுக்கு சைஸ் உள்ள ஒரு ஃப்ரிட்ஜ் வைக்க முடியும், அந்த ஃப்ரிட்ஜுக்கான பவர் பாயிண்ட் வந்து அங்க இருக்குதா, ஃப்ரிட்ஜோட டோரை ஓபன் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீயா இருக்குமா, ஃப்ரிட்ஜை சுவரை ஒட்டி வைக்காம ஒரு ½ ஃபீட் நம்ம தள்ளி வச்சோம் அப்படின்னா அதுக்கு ஸ்பேஸ் போதுமானதா இருக்குமா அப்படிங்கறது எல்லாத்தையுமே கரெக்டா பார்த்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்பவுமே ஃப்ரிட்ஜை வந்து சூஸ் பண்ணணும். இதை சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய ஃப்ரிட்ஜுக்கான பட்ஜெட் எவ்வளவு அப்படிங்கறத முடிவு பண்ணுங்க. பட்ஜெட் அப்படிங்கிறது நம்ம சூஸ் பண்ண போற மாடலை பொறுத்து தான் இந்த பட்ஜெட் முடிவாகும். பெரும்பாலும் நம்ம வாங்கக்கூடிய ஃப்ரிட்ஜ் வந்து சிங்கிள் டோரா, டபுள் டோரா, மல்டி டோரா இல்ல சைட் பை சைடா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணணும். இங்க பட்ஜெட்டடா போறீங்க அப்படின்னா சிங்கிள் டோர், அதாவது ஒரே ஒரு டோர் மட்டும் ஓபன் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ்ல வரும். அதுக்கும் கம்மியா 7000 ரூபாய் 8000 ரூபாய் பிரைஸ் செக்மென்ட்ல மினி ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிற மாதிரி அவைலபிள் இருக்கு. பட் அதை வந்து பெருசா ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. நீங்க மினிமம் போறீங்க அப்படின்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து பெட்டரானதா இருக்கும். 10000 ரூபாய் பிரைஸ் செக்மென்ட்ல இருந்து 15000 ரூபாய் பிரைஸ் செக்மென்ட் வரைக்கும் நிறைய அவைலபிள்ஸ் இருக்கு. இல்ல நீங்க டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் போறீங்க அப்படின்னா டபுள் டோர் அப்படிங்கிறது கீழ வந்து ஒரு டோர் பெருசா கொடுத்திருப்பாங்க, மேல உள்ள டோர் வந்து அதோட ஃப்ரீசருக்கு மட்டும் தனியா ஒரு டோர் கொடுத்திருப்பாங்க. நீங்க ஃப்ரீசரை யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா மேல உள்ள டோரை யூஸ் பண்ணிக்கலாம். மத்த விஷயங்கள் எல்லாம் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கீழ உள்ள டோரை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே ட்ரிபிள் டோர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வருது, சைடு பை சைடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வருது. அதாவது இந்த பீரோ எல்லாம் ஓபன் பண்ற மாதிரி ரெண்டு டோர் கொடுத்திருப்பாங்க. இதான் சைடு பை சைடு அப்படிங்கிற மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர் வருது. சோ இதுல நீங்க எந்த மாடல் சூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத முதல்ல முடிவு பண்ணுங்க. ஃப்ரிட்ஜ்ல வந்து அந்த டோர் இன்கிரீஸ் ஆக பட்ஜெட்டும் இன்கிரீஸ் ஆகும், ஃப்ரிட்ஜோட சைஸும் இன்கிரீஸ் ஆகும். சோ அதனால உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த டோர் மாடல்ஸ் இதெல்லாமே சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஃப்ரிட்ஜோட சைஸ் அப்படிங்கிறது அதோட லிட்டர்ஸ் அளவு வச்சு தான் பிரிப்பாங்க. இப்போ ஏசில எப்படி 1 டன் 1.5 டன் அப்படிங்கிற மாதிரி சொல்றோமோ அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்ல 150 லிட்டர் 200 லிட்டர் 250 லிட்டர் அப்படிங்கிற மாதிரி அந்த லிட்டர் சைஸ் வச்சு தான் அளவு சொல்லுவாங்க. சோ எந்த அளவுக்கு லிட்டர்ஸ் அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு ஃப்ரிட்ஜோட கொள்ளளவு அதிகமா இருக்கும். நம்மளால நிறைய திங்ஸ் வந்து நம்மளால வச்சுக்க முடியும். லிட்டர்ஸ் கம்மியா வாங்குனீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜோட சைஸும் கம்மியா இருக்கும், நம்ம உள்ள வைக்கக்கூடிய திங்ஸும் கம்மியான அளவு தான் இருக்கும். சோ நீங்க எந்த அளவுக்கு அதிகமான அதுல திங்ஸ் வைக்க போறீங்க, எந்த அளவுக்கு காய்கறிகள் வைக்க போறீங்க, எந்த அளவுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே வைக்க போறீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீசர் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து சோ அந்த லிட்டர் சைஸை வந்து கரெக்டா சூஸ் பண்ணுங்க. பொதுவா உங்க வீட்ல ஒரு 3 பேர் 4 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா 200 லிட்டருக்குள்ளேயே போதுமானதா இருக்கும். இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய தேவைகள் வந்து மாறுபடும். நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜை வந்து அதிகமா யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜை வந்து ரொம்பவே கம்மியா யூஸ் பண்ணுவாங்க, ஃப்ரிட்ஜ்ல வைக்கிற விஷயங்களை பெருசா விரும்ப மாட்டாங்க. சோ அதனால உங்களுடைய தேவை நீங்க எந்த அளவுக்கு அதுக்குள்ள அதிகமா வைப்பீங்க அப்படிங்கறத வச்சு டிசைட் பண்ணலாம். 4 பேருக்கு மேல 5 பேர் 6 பேர் இருந்தாங்க அப்படின்னா 300 லிட்டர் வரைக்கும் நிறைய பேர் வாங்குவாங்க. சோ அதனால நீங்க எந்த அளவுக்கு உள்ள வைக்க போறீங்க அப்படிங்கறத பொறுத்து அந்த சைஸை வந்து முடிவு பண்ணுங்க. நீங்க வாங்க போற ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்டெபிலைசர் ஃப்ரீ மாடலா அப்படிங்கறத பார்த்து வாங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே ஸ்டெபிலைசருக்கான எல்லா ஃபீச்சர்ஸ்மே உள்ளேயே கொடுத்துருவாங்க. அதனால எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு ஸ்டெபிலைசர் வாங்கி மாட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அதனால பவர் ஃபிளக்சுவேஷன்ஸ் இருந்தாலுமே ஃப்ரிட்ஜ் வந்து பெருசா டேமேஜ் ஆகாது. இல்ல அப்படின்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ மாடல் இல்லாம நீங்க ஒரு மாடலை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்குன்னு தனியா ஒரு ஸ்டெபிலைசர் வாங்கி வைக்கணும். அப்படி வாங்கி வைக்கல இல்ல ஸ்டெபிலைசர் போயிடுச்சு அப்படின்னா சில நேரம் ஃப்ரிட்ஜ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே ஸ்டெபிலைசருக்கான எல்லா சப்போர்ட்டுமே இருக்கா, ஸ்டெபிலைசர் ஃப்ரீ மாடலா அப்படிங்கறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து சூஸ் பண்ணுங்க. அடுத்து ஃப்ரிட்ஜ்ல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அது என்ன டைப் ஆஃப் ஃப்ரிட்ஜ் அப்படின்னு பார்க்கணும். ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ அப்படின்னு ஒரு மாடல் உண்டு, அதுக்கப்புறம் டைரக்ட் கூல் அப்படிங்கிற மாடல் உண்டு. சோ உள்ள என்ன மாதிரி டைப்ல கூலிங் ஆகுது அப்படிங்கறத பொறுத்து தான் இந்த ரெண்டு மாடல் பிரிக்கிறாங்க. இந்த ரெண்டு மாடலுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, உங்க வீட்ல ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு, அது டைரக்ட் கூல் மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரீசருக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய ஐஸ் கட்டியா வந்து சேர்ந்துரும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அதுல வந்து ஒரு மேனுவல் பட்டன் கொடுத்திருப்பாங்க. அந்த பட்டனை பிரஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதுல ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி அந்த வாட்டர் எல்லாம் உருகி அதுக்கப்புறமா அது வெளியில போய் சேரும். இந்த மாதிரி இருக்கிறதா டைரக்ட் கூல் மெத்தட். டைரக்ட் கூல்ல நிறைய ஐஸ் கட்டி வந்து உள்ள ஃபார்ம் ஆயிடும். இதனால நம்மளுடைய ஸ்பேஸும் பாதிக்கப்படும். அப்பப்போ அதை வந்து ஆஃப் பண்ணி அந்த வாட்டர் எல்லாம் க்ளீன் பண்ணி அதை தொடச்சி எடுக்கிற ஒரு வேலை வந்து வரும். அதே இது ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ அப்படிங்கிற மாடல் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள எந்த ஒரு ஐஸ் கட்டியுமே ஃபார்ம் ஆகாது. அதனால ஈஸியா அதோட ஃபுல் ஸ்பேஸையும் நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். அது போக இந்த ஐஸ் வரும் அந்த மாதிரியான பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஆனா டைரக்ட் கூல் ஃப்ரிட்ஜ் வந்து பிரைஸ் கம்மியா வரும். நீங்க ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ மாடல் போனீங்க அப்படின்னா பிரைஸ் வந்து அதிகமா வரும். அதனால உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி
மாதிரியும் அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஃப்ரிட்ஜை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்திருக்காங்க, வெஜிடபிள்ஸ்க்குன்னு தனி பாக்ஸ் கொடுத்திருக்காங்களா, அதுக்கப்புறம் அந்த ஃப்ரிட்ஜில் உள்ள அந்த ஸ்டாண்ட் இதெல்லாமே நம்மளால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுதா, அதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு ஹைட்ல வைக்க முடியும், எப்படி திங்ஸ் வைக்க முடியும், திங்ஸ் வைக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்திருக்காங்க, ஃப்ரீசர் டைப் எப்படி இருக்குது, ஃப்ரீசருக்குள்ள எவ்வளவு வைக்க முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய தேவைக்கு அந்த ஃப்ரிட்ஜ் வந்து சரியா இருக்குதா அப்படிங்கறதையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. இதுக்கப்புறம் அந்த ஃப்ரிட்ஜில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன டைப் ஆஃப் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பாருங்க. இன்வெர்ட்டர் டைப் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணிருக்காங்களா இல்ல நார்மல் டைப் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. இன்வெர்ட்டர் டைப் கம்ப்ரஸர் அப்படினா ஃப்ரிட்ஜ் அப்படினாலே எப்பவுமே கண்டினியூஸா ரன் ஆயிட்டே இருக்கும். அதனால இன்வெர்ட்டர் டைப் கம்ப்ரஸர் அப்படினா உங்களுக்கு பவர் கன்சம்ப்ஷன் ரொம்பவே கம்மியா இருக்கும். சோ இன்வெர்ட்டர் டைப் அப்படிங்கிறது கண்டினியூஸா அந்த கம்ப்ரஸர் வந்து ரன் ஆயிட்டு இருக்கும். எந்த அளவுக்கு கூலிங் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்பீட் வந்து கூடி குறைஞ்சிடும். அதனால இன்வெர்ட்டர் டைப்ல பெரிய அளவுல பவர் வந்து எடுக்காது. அதே இது நார்மல் டைப் கம்ப்ரஸர் அப்படினு பார்த்தோம்னா அந்த கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகி அப்படிங்கிற மாதிரி ரன் ஆகும். அதாவது கூலிங் எப்போ குறையுதோ அப்போ வந்து கம்ப்ரஸர் ஆன் ஆகும். ஆன் ஆனதுக்கு அப்புறம் அந்த கம்ப்ரஸர் வந்து ஃபுல் ஸ்பீட்ல ரன் ஆகும். அதனால அது மேக்ஸிமம் பவர் எடுத்துக்கிடும். அதுக்கப்புறம் அந்த கூலிங் ரீச் ஆனோடனே அது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். திருப்பி எப்போ கூலிங் வந்து குறையுதோ அதுக்கப்புறம் கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆகும். ஒவ்வொரு டைம் கம்ப்ரஸர் ஆன் ஆகும்போது ஹெவியான பவர் எடுக்கிறதுனால இங்க பவர் கன்சப்ஷன் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஆனா இன்வெர்ட்டர் டைப்ல அது ரெகுலரா ரன் ஆயிட்டு இருக்கும். ஆனா ஸ்லோ ஸ்பீட்ல ரன் ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிறதுனால அங்க பவர் கன்சப்ஷன் ரொம்பவே கம்மியா இருக்கும். அதனால என்ன டைப் ஆஃப் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத மறக்காம செக் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது அதுக்கு என்ன ஸ்டார் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத மறக்காம பாருங்க. மினிமம் ஒரு 4 ஸ்டார் இல்ல 5 ஸ்டார் இருக்கறதாவது வாங்க. அட்லீஸ்ட் வந்து 3 ஸ்டார் இருக்கறதாவது வாங்குனீங்க அப்படினா உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் நல்லா இருக்கும். பெரிய அளவுல கரண்ட் பில் வந்து அதிகமா வராது. இல்ல 1 ஸ்டார் 2 ஸ்டார் அந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணீங்க அப்படினா உங்களுக்கு கரண்ட் பில் வந்து ரொம்பவே அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க வாங்கும்போது அதோட ஸ்டார் ரேட்டிங் எத்தனை கொடுத்திருக்காங்க முடிஞ்ச வரைக்கும் 4 ஸ்டார் 5 ஸ்டார் இருக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து சூஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டார் ரேட்டிங்னா என்ன, அந்த ஸ்டார் ரேட்டிங் மூலமா என்ன மாதிரியான பவர் கன்சப்ஷன்லாம் வருது அப்படிங்கறத பத்தி டீடைலா உங்களுக்கு ஒரு வீடியோ வேணுமா அப்படினா மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்தது அப்படினா இந்த ஸ்டார் ரேட்டிங் பத்தியே டீடைலா ஒரு டெடிகேட்டட் வீடியோ பண்ண முயற்சி பண்றேன். சோ இதெல்லாத்தையுமே சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜோட அவுட்லுக் டிசைன் எப்படி இருக்கு, அது வந்து பிளாஸ்டிக்ல மேக் பண்ணிருக்காங்களா இல்ல ஸ்டீல்ல மேக் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறதையும் பாருங்க. அந்த ஃபிங்கர் பிரிண்ட் இதெல்லாமே கேப்சர் பண்ணதா, அந்த டஸ்ட் எல்லாமே ஒட்டுனது அப்படினா அதெல்லாம் ஈஸியா தொடச்சி நம்மளால க்ளீன் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கறதையும் மறக்காம கன்சிடர் பண்ணுங்க. சோ இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாம் வேணுமா அப்படிங்கறதையும் முடிவு பண்ணிட்டு சோ ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ்லாம் வேணும் அப்படினா அதுக்கு என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இப்போ லேட்டஸ்டா வர ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்க அப்படினா சோ உங்க மொபைல் போன்லயே ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கறத நீங்களே பாத்துக்கலாம். அது எந்த டேட்ல வச்சது அப்படிங்கற எல்லாத்தையுமே ஈஸியா செக் பண்ற மாதிரி நிறைய ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸோட லேட்டஸ்ட் ஃப்ரிட்ஜ் வருது. பட் அதெல்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியா போய்டும், லாக்ஸ்ல போய்டும். பட் நம்ம எல்லாமே பட்ஜெட் செக்மெண்ட்ல பாக்குறவங்க, அதனால பட்ஜெட் செக்மெண்ட்ல பாத்தீங்க அப்படினா ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸை தவிர்த்து மற்ற விஷயங்கள் எல்லாம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற இது வரைக்கும் சொன்னதை கன்சிடர் பண்ணி சோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படிங்கறத சூஸ் பண்ணிக்கோங்க. கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம், என்ன பிராண்ட்ல சூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத ரொம்பவே யோசிச்சு முடிவு பண்ணுங்க. சோ உங்க ஏரியால என்ன பிராண்டுக்கு சர்வீஸ் அவைலபிலிட்டி இருக்கு, எதெல்லாம் நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, எந்த பிரச்சனையும் வராத ஒரு பிராண்டா நீங்களே பெஸ்டா வந்து சூஸ் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு பெஸ்ட் ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி டீடைல்டான வீடியோ வேணுமா அப்படினா மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்தது அப்படினா பெஸ்ட் ஃப்ரிட்ஜ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத பத்தி நான் டீடைல்டா ஒரு வீடியோ பண்ண முயற்சி பண்றேன். அதே மாதிரி நீங்க வாங்க போறது ஆன்லைன்ல வாங்கினாலும் சரி ஆஃப்லைன்ல வாங்கினாலும் சரி ஒரு தடவைக்கு 2 தடவை ஆன்லைன்ல என்ன பிரைஸ் இருக்கு, ஆஃப்லைன்ல என்ன பிரைஸ் இருக்கு, எங்க வந்து நமக்கு பிரைஸ் கம்மியா கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்க ஆஃப்லைன்ல வாங்கும்போதும் அவங்க சொல்ற பிரைஸை நீங்க டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்கலாம். சோ டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியான பிரைஸ்லயே நம்மளால வாங்க முடியும். சோ எங்க பிரைஸ் எஃபெக்டிவா இருக்குதோ அங்க வந்து நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்குங்க. ஆன்லைன்ல வாங்கினா நல்லது, ஆஃப்லைன்ல வாங்கினா நல்லது அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா ஃப்ரிட்ஜை பொறுத்தவரைக்கும் சில மாடல் ஆஃப்லைன்ல கம்மியா கிடைக்குது, சில மாடல் ஆன்லைன்ல கம்மியா கிடைக்குது. சோ நம்மளை பொறுத்தவரை எங்க கம்மியா கிடைக்குதோ அங்க தான் வாங்கணும். அதனால உங்களுக்கு எங்க கம்மியா கிடைக்குதோ அங்க வந்து ஃப்ரிட்ஜை வாங்கிக்கோங்க. சோ ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிக்கணும், எப்படி ஒரு சரியான ஃப்ரிட்ஜ், அதுவும் நமக்கு தேவையான ஒரு சரியான ஃப்ரிட்ஜை வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம டீடைலா சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம நிறைய ரெஃபர் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஒவ்வொரு வீடியோவும் மேக் பண்றோம். அதனால இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், எங்களுக்கும் ஒரு சின்ன சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய லேட்டஸ்டான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெக் படீஸை எல்லா சோஷியல் மீடியாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா சோஷியல் மீடியாவோட லிங்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம லேட்டஸ்ட் அப்டேட்டை இன்னும் ஃபாஸ்டா தெரிஞ்சுக்க நம்முடைய டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்போட லிங்கும் இருக்கு. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல சந்திக்கிறேன். பாய்.